தமிழ்நாடு ஃபுல்லாகவே ரோடு ஒர்க்ஸு அண்ட் பிரிட்ஜஸ்ஸு மேஜர் பிரிட்ஜஸ் எல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். 4-4ன்னு புதுசாக BS5ல் வந்து இப்போ கேட்டர்பில்லர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அரௌண்டு 700 ஹவர்ஸ் வந்து எங்களுக்கு இப்போ ரன் ஆகி ஓடிடுச்சு. நல்லா பெர்ஃபார்மன்ஸு, டூரபிலிட்டி அண்டு எஃபிஷியன்சி, டீசல் எஃபிஷியன்சி இந்த மாதிரி எல்லாமே நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஒரு வேலை போகிறோம் வந்து ஹைவேஸ் ரோடில் வேலை பார்ப்போம். சைடு ஒய்டிங் பண்ணி பாக்ஸ் கட்டிங் பண்ணோம்னா நம்ம போர்ட்டு போகிற வந்து 60 மீட்டர் வெட்டுது. இப்போ பேபிஸ் வச்சோம்னு வச்சுக்கோங்க 80 மீட்டர் 80 மீட்டர் 80லேருந்து 90 மீட்டர் வைக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுனாவே ஒரு சகுதி அதில் வண்டி மாட்டிக்கிறேன். அந்த இதை இப்போ மனசில் வச்சு இதில் வந்து டபுள் சிலிண்டர் ஆக்கி இது வந்து ஈஸியாக இருக்குன்னு ப்ராப்ளம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக டபுள் சிலிண்டரை போட்டு ஈஸியாக நம்ம அந்த இடத்த விட்டு வெளியே வர்றதுக்கு தகுந்த மாதிரி ஒரு புதுசான ஒரு முறையை வந்து இதில் வந்து இந்த வண்டியில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இல்லை ஒரு டாரஸுக்கோ ஒரு லாரிக்கோ இப்போ ஃப்ரண்ட்டில் லோடு ஓட்டோம்னா ஃப்ரீயாக தூக்கி நம்மகிட்ட அசால்ட்டாக லோடு ஓடுற அளவுக்கு வந்துடுது சார். இப்படி லோடு ஆகும்போது நம்ம போர்ட்டு போரில் வந்து 4 லிட்டர் தான் சார் ஒரு மணிக்கு செலவாகுது. அந்த இன்ஜின் வந்து இப்போ இந்த கேட்டர்பில்லர் இன்ஜின் போட்டாங்க சார். வீலு சுற்றாமல் எவ்வளோ லோடு கொடுத்து தள்ளினாலும் வீலு சுற்றாமல் ஃபுல்லாக லோடு தள்ளி சீக்கிரம் லெவல் பண்ணி ஒரு லோடை லெவல் பண்ணாலும் சீக்கிரம் லெவல் பண்ணிடலாம் சார். பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாமே நல்லா இருக்கும். இது வேர்ல்டு வைடாக பார்த்தவங்களாக்கு கேட்டர்பில்லர்னாவே நம்பர் 1 தான். எல்லாத்துக்கும் தெரியும், சொல்லணும்னு அவசியம் இல்லை. இதே ஒரு ஓசு கட்டானதோ ஒரு பின்னு மாற்றவோ இந்த மெயின்டெனன்ஸ் செலவே இல்லை சார். இந்த கேட்டு மிஷினில் அந்தளவுக்கு நல்லாயிருக்கு சார். ப்ரொடக்ஷன் நல்லாயிருக்கு. நம்ம போர்ட்டு போகிற ஓட்டி பாருங்கள், மற்ற எந்த வண்டியும் ஓட்ட மாட்டேங்க. ஜிம்கோ கேட்டர்பில்லர் ஃபேமிலியில் வந்து நாங்களும் ஒரு மெம்பராக இருக்கிறதுல வந்து சந்தோஷப்படுறோம் ரொம்ப.